ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு சேனல். நாங்கள் அஸ்வின். நம்ம ஊரில் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு சில ஹேபிட்ஸ் இருக்குங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே இதை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹேபிட்ஸ்லேயே வந்துட்டு ரொம்பவே எல்லாருக்கும் பிடிச்ச ஹேபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல இருந்து நெட்டை முறிக்கிறது. ஸோ இந்த நெட்டை எடுத்தோம் அப்படின்னா தான் வந்துட்டு காலையில் எந்திரிக்கிறதுக்கே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இங்கே ஒருத்தர் இந்த நெட்டை முறிக்கிறதே வச்சு ஒரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செபாஸ்டியன் குவாலே வால்ட். இவர் மொத்தம் அவரோட உடம்புலேருந்து 36 ஜாயின்ட்ஸ் வந்துட்டு கிராக் பண்ணி ஒரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். அதோட நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.